ஏற்கனவே வானத்துல பறவைகள் வி வடிவத்துல பறக்கிறத நம்ம பார்த்திருப்போம். இந்த அற்புதமான காட்சிகள் தற்செயலா நடக்கிறது கிடையாது. இது வாத்து வகையை சேர்ந்த பறவைகள், பெலிகான்கள் மாதிரியான நீண்ட தூரம் பறக்கக்கூடிய பறவைகள் இந்த யுக்தியை பயன்படுத்துவாங்க. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் மற்றும் நாசாவை சேர்ந்த விஞ்ஞானிகள் தான் இது பத்தி ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க. பறவைகள் இந்த வி வடிவத்துல பறக்கிறது அப்படிங்கிறது பார்க்கிறதுக்கு அழகா இருக்குங்கிறத தாண்டி அந்த பறவைகள் பறக்க இது ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பறவைகள் வி வடிவத்துல பறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா ஆற்றலை சேமிக்கிறது தான். முன்னால இருக்கக்கூடிய பறவை காற்றை வெட்டுவதால அதற்கு நிறைய சிரமம் உள்ளது மற்றும் காற்று அழுத்தமும் அதிகமா இருக்கும். இருந்தாலும் அந்த சிரமம் அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய பறவைகளுக்கு பெருசா தெரியாது. உதாரணமா முன்னால் ஒரு பறவை அதனுடைய ரெக்கைகளை மடக்கும் போது மேல் நோக்கி இழுக்கப்படும் சக்தி உருவாக்கப்படுது. பின்னால் இருக்கக்கூடிய பறவைகள் அவற்றினுடைய அருகில சற்று உயரமா பறந்து அந்த காற்று அலைகள்ல எளிதா சவாரி செய்யுது. இது அந்த பறவைகளுடைய பயணத்தை ரொம்பவே எளிமையாக்குது. நேச்சர் மாதிரியான புகழ்பெற்ற அறிவியல் இதழ்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆய்வுகள் படி பார்த்தோம் அப்படின்னா வடக்கு வால் ஐபஸ் மாதிரியான பறவைகள் காற்று நீரோடைகளை அதிகம் பயன்படுத்த தங்களுடைய ரெக்கை வேகத்தை ஒன்றுக்கொன்று ஒத்துசைக்கின்றன அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பறவை வி வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த பறவைகளுடைய கூட்டத்தை முன்னின்று வழி நடத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஒரு பறவையால நீண்ட நேரம் அந்த நிலையில இருக்க முடியாது. ஆக எல்லா பறவைகளுமே சிறிது நேரம் ஒவ்வொரு பறவைகளும் அந்த தலைமை பொறுப்பை ஏத்துக்கிட்டு அந்த கூட்டத்தை வழி நடத்துவாங்க. இந்த சுழற்சி முறை அப்படிங்கிறது எந்த பறவையும் அதிக சுமை இல்லாம நீண்ட தூரம் பயணிக்கிறதுக்கு உதவுது. இது மூலமா பறவைகள் வேகமா பறக்கவும் நீண்ட தூரம் பயணிக்கவும், அது மட்டும் இல்லாம அவங்களுக்குள்ள ஒரு குழு கூட்டமைப்பும் வலுப்படும் அப்படின்னு சொல்றாங்க. பிளமிங்கோக்கள் மாதிரியான பல பறவைகள் நீண்ட தூரம் பறக்கும் போது இந்த வி வடிவத்துல பறக்கிறத நம்மளே நிறைய முறை வானத்துல பார்த்திருப்போம். ஆனா இது ஒரு அழகான விஷயமா மட்டும்தான் பார்த்திருப்போமே தவிர்த்து இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய கூட்டுழைப்பும் புத்திசாலித்தனமும் நமக்கு தெரிஞ்சிருக்காது. இதுக்கப்புறம் வானத்துல இந்த வி வடிவத்துல பறவைகள் பறக்கும் போது நம்ம அதை பாக்குறப்ப அவங்களுடைய கூட்டு உழைப்பும் புத்திசாலித்தனமும் தான் நிச்சயமா நம்மளுடைய ஞாபகத்துக்கு வரும்.